ஹாய் காய்ஸ், டுடே பார்த்தீங்கன்னா நம்ம பேட் வந்து எப்படி ரிப்பேர் பண்ண போகிறோம். ஹவு டு ரிப்பேர் த பேட், தட் இஸ் த டாபிக் டுடே. நம்ம எப்படி பேட் ரிப்பேர் செய்ய போகிறத பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம பேட்டை பார்த்தீங்கன்னா நல்லா சீசன் ஆனால் தான் விளாட நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கும். கார்பால் பேட்டை பொறுத்த வரைக்கும் இது சீசன் ஆகாதனால சில இடத்துல வந்து ஒரு கிராக் ஏற்பட்டிருக்கு. ஸோ அதை எப்படி சீர் பண்ணுறோம் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா ஃபெவிகால், அப்புறம் கொஞ்சம் மரத்தூள் அதை எடுத்துக்கலாம். அதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கிராக் ஆன இடத்துல அந்த ஃபெவிகாலை வந்து உள்ளே போகிற மாதிரி அழகாக பேஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், தொய் நூல்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா பிளாக் கலர் அண்ட் ஒயிட் கலர் 2 கலர்ஸ் இருக்குது. நம்மளுக்கு எது கம்ஃபர்ட்டோ அதை வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், ஃபுல்லாக அந்த ஃபெவிகால் அப்ளை பண்ணுங்கள். உங்களோட விஷஸ், நீங்கள் அது தேவைப்பட்டால் ஃபெவிகால் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகபட்சம் ஃபெவிகால் ஆட் பண்ண மாட்டாங்க, ஃபெவிகால் தான் போடுவாங்க. சும்மா ஒரு சேஞ்சுக்காக நாங்கள் கொஞ்சம் ஒரு 2 to 3 டாப்ஸ் ஆஃப் ஃபெவிகால் ஆட் பண்ணோம். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபெவிகால் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஃபெவிகால் எப்படி அப்ளை பண்ணுறோம் பாருங்கள். ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக அப்படியே ஃபுல் சைடு அப்படியே பேட்டை சுற்றி அழகாக நமக்கு எந்த இடத்துல கிராக் இருக்கோ, ஐ மீன் டேமேஜ்டு பார்ட்ஸ், அந்த டேமேஜான இடத்துல கரெக்டாக ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுடைய விஷயஸு உங்களுக்கு தேவைப்பட்டால் மரத்தூள்னு சொல்லுவாங்க, அது வந்து இந்த மரவாடி அங்கே கிடைக்கும். அந்த மரத்தூளையும் ஃபெவிகாலையும் மிக்ஸ் பண்ணி அதை அப்படியே நம்ம அப்ளை பண்ணால் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஐ மீன் அதோட டியூரபிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கிராக் வந்து ஒன்றும் மேஜர் கிராக் இல்லை, ஒரு மைனர் கிராக் தான், சும்மா லேசான கிராக் தான். அதனால் வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஜஸ்ட் ஃபெவிகால் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெவிகால் யூஸ் பண்ணி நம்ம எப்படி அதை ரிப்பேர் பண்ணுறோன்றதை பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தொய்நூல் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த தொய்நூலை தான் வந்து இதில் கட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக ரொம்ப இழுத்து தான் இதை கட்டணும். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். நூலை வந்து நல்லா இழுத்து பிடிச்ச மாதிரி தான் கட்டணும். அப்போ டைட் ஆகும். பேட் டைட் ஆகுள்ளே போட்டிருக்க ஃபெவிகால் வந்து உள்ளே போய் அது கிரிப்னஸ் ஆகும். அப்போ தான் பார்த்திங்கன்னா மேலும் டேமேஜ் வராமல் அது பாதுகாக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம இது ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகாமல் பாதுகாப்புன்னு சொல்ல முடியாது, ப்ரொடெக்ட் பண்ணு சொல்ல முடியாது. இதோட ப்ரொடெக்ஷன் வந்து நம்ம எப்படி ஆடுறதை பொறுத்து தான் இருக்குது. மேக்ஸிமம் பாட்டம் ஆஃப் த பேட்டில் ஆடுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பாட்டம் ஆஃப் த பேட்டில் ஆடினீங்கன்னா அங்கே டேமேஜ் ஆக தான் செய்யும். என்ன காரணம்னா, இப்போ நம்ம சீசன் பண்ணுறப்ப நம்ம மிடில் ஆஃப் த பேட்டு, கொஞ்சம் டாப் ஆஃப் த பேட்டு மேக்ஸிமம் சீசன் பண்ணிடுவோம். ஆனால் எட்ஜ் ஆஃப் த பேட்டை பார்த்தீங்கன்னா சீசன் பண்ண முடியாது. ஸோ அது டைம் எடுக்கும், ப்ளஸ் சீசன் ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதனால தான் வந்து அங்கே ஈஸியாக கிராக் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்காது அந்த வுட்டு. அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி பால் வந்து நம்ம ஆடக்குள்ள என்ன ஆகுனா ஒரு சவுண்டே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக கேட்கும். நீங்கள் ஆடினீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அது நாங்கள் இந்த மாதிரி இதை ஆடக்குள்ளே அந்த மாதிரி டேமேஜ் ஆகிடுச்சு. அதனால தான் நாங்கள் வந்து இப்போ சும்மா ஒரு சின்ன ப்ராசஸ் தான் இது, இன்னும் பெரிய டேமேஜ் இல்லாதனால சும்மா அப்படியே நாங்கள் தொய்நூல் ஃபெவிகால் வச்சு ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், சன்லைட்டில் இதை காய வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 hours நல்லா காய்ஞ்சதுன்னா பேட் வந்து ரெடி ஆகிடும். தேங்க்யூ.